லைஃப்ல ஒரு ட்ரிப், பீச், நேச்சர், கல்ச்சர், அட்வென்ச்சர் இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ற மாதிரி ஒரு ட்ரீமா இருக்கணும்னு நினைச்சிருக்கீங்களா? வெல்கம் டு பாலி. ஒரு ஐலண்ட் ஃபுல் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். நேச்சர் அண்ட் கல்ச்சர் ஹப்புக்கு உபத், கெஃபேஸ் அண்ட் பீச் லைஃபுக்கு செமியாங், லைவ்லி ஸ்ட்ரீட்ஸ் அண்ட் சர்ஃபிங்க்கு குட்டா, கிளிப் வியூஸ் அண்ட் டெம்பிளுக்கு உள்வாத்து, ரா ஐலண்ட் பியூட்டிக்கு நியூசா பெனிடா. இதெல்லாம் பத்தாததுன்னு டெகலாம் கூட ரைஸ் டெரசஸ், சஃபாரி அண்ட் மெரைன் பார்க். இப்படி ரசிக்கிறதுக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கும் பாலியில கிடைக்காத விஷயம்னு எதுவுமே இல்லைங்க. இதுக்கும் மேல ஜங்கிள் ஸ்விங்ஸ், ஏடிவி ரைட்ஸ், ஒயிட் வாட்டர் ராஃப்டிங்னு எக்கச்சக்கமான அட்வென்ச்சர் அண்ட் த்ரில் பிளேசஸும், தனா லாட், உள்வாத்து, லும்பியாங்னு ஃபேமஸான டெம்பிள்ஸும் நிறைய பாலியில் இருக்குதுங்க. இப்ப சொல்லுங்க, ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி பீச், நேச்சர், கல்ச்சர், அட்வென்ச்சர் இதெல்லாமே கனெக்ட் பண்ற மாதிரி ஒரு ட்ரிப் பாலி தானே? டூர் பிளான் எல்லாம் ரெடியா இருக்கு. நீங்க ரெடியா?